to join the cracked granite stone. How? Let's see that. Explained by Sowmiya and நாம இன்னைக்கு பார்க்க போறது உடைஞ்ச கிரானைட் கல்லை எப்படி ஒட்ட வைக்க போறோம்னு பார்க்கறோம். சோ அதுக்கு மல்டிபர்பஸ் பேஸ்ட் யூஸ் பண்ணி நாம அதை ஒட்ட வைக்க போறோம். சரி, அது எப்படி நாம பார்க்கலாம். சோ இது கிரானைட் கல் உடைஞ்சிருக்கு. சோ இதை நாம ஒட்ட வைக்க போறோம். சோ இதுக்கு என்ன பேஸ்ட் பாத்தீங்கன்னா மல்டிபர்பஸ் பேஸ்ட் யூஸ் பண்ண போறோம். இந்த பேஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பேஸ்ட் 30:1 ரேஷியோல நாம கலக்க போறோம். இந்த பேஸ்டோட இன்னொரு லிக்விட் இருக்கும். ஸோ இந்த லிக்விட் நம்ம இதில் கலக்க போகிறோம். நம்ம பேஸ்ட் இதில் 30:1. ஸோ நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 30:1 ரேஷியோவில் நம்ம பேஸ்ட்டு கலக்கி அதை நம்ம கிரானைட்டில் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது சிமெண்ட் அப்புறம் மணல். ஸோ இது கேப்பில் ஃபில் பண்ணுறதுக்காக. ஸோ அவ்வளோதான். நம்ம இதை எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். ஸோ சிமெண்ட் ரெடியாக இருக்குது. இதில் ரேஷியோவில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சிமெண்ட்டை அந்த கேப் இருக்கிற இடத்துல ஃபில் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்றோம்னா இந்த ஸ்டோன்ல அந்த பேஸ்ட், இந்த மல்டிபர்பஸ் பேஸ்ட் நம்ம எப்போ ஆட் பண்றோம்னா அந்த ஜாயின் பண்ணும்போது மட்டுமே ஆட் பண்ணி அது கூட அந்த சொல்யூஷன் 30 இந்த பேஸ்ட் 30லையும் சொல்யூஷன் 1:1. ஸோ 30:1 அப்படிங்கிற இதில் மட்டும் நம்ம அந்த சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும் அந்த பேஸ்ட்டு போடுங்க. இல்லைன்னா அந்த பேஸ்ட் கெட்டியாயிடும். அந்த பேஸ்ட்டே கல் மாதிரி ஆகிடும். ஸோ ஸ்டோன் மாதிரி ஆகிடும். அந்த பேஸ்ட் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டடான பீசஸ் தான். ஸோ நீங்கள் எப்போ அப்ளை பண்ணுறீங்களோ அப்போ மட்டுமே அந்த பேஸ்ட்டை நீங்கள் போடுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டோனை ஜாயின் பண்ணோம்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ அந்த ஸ்டோனையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளவுதான். ஸோ இந்த கிரீன் கலர் இருக்குல்ல, அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது பிளாக் பேஸ்ட் பிளாக் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரீன் மறைஞ்சிடும். ஸோ அந்த கிரீன் கலர் தெரியாது. அவ்வளோதான். எப்போ இதை ஸ்டோனில் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அப்போ மட்டும் இந்த ரேஷியோவை உள்ளே ஆட் பண்ணுங்கள். அந்த பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அது மேலே இந்த ரேஷியோவை ஆட் பண்ணிக்கிங்க. 30:1. ஸோ இதில் 1 ரேஷியோவில் தான் நீங்கள் இதை ஆட் பண்ணணும். ஸோ மாற்றி ஆட் பண்ணி ஸோ அதுக்கு முன்னாலேயே நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ இது வேஸ்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ இது பேஸ்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு வழியாக கிராக்டு கிரானைட் ஸ்டோனை நம்ம ஒட்டிட்டோம். ஓகே, that's it. You never miss my video. Subscribe my YouTube channel Sowmiya. Until see you in another video. Signing off, Sowmiya, and bye. Thanks for watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. Bye.